ஒரு வாஷிங் மிஷின் ஒரு ஃப்ரிட்ஜ் ரெண்டுமே ஃப்ரீயா கொடுக்குறோம். அப்படின்னு நம்ம அந்த ஸ்பாட் தான் சென்னை மூலக்கடையில் இருக்க வெங்கடேஸ்வரா அப்ளையன்சஸ். ஃப்ரிட்ஜ், டிவி, வாஷிங் மிஷின், ஏசின்னு இந்த சின்ன கடையிலேயே ஏகப்பட்ட அப்ளையன்சஸை இறக்கி வச்சிருந்தாங்க. 30 inches டிவி வாங்கினா ஸ்மார்ட் வாட்ச், ஒரு 43 inches டிவி ஒன்று வாங்குறாங்கன்னா ஹோம் தியேட்டர் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். 55 inches டிவி எடுக்கிறாங்க ஆன்லைன் எடுக்க கொடுத்து 8000 ரூபாய் ஒருத்தர் இல்ல சவுண்ட் பார் ஊஃபர் கொடுக்குறேன். 65 inches எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். 75 inches டிவி ஒன்று வேணும், கிராண்டா ஒரு டிவி வேணும் அப்படின்னா ஒரு வாஷிங் மிஷின் ஒரு ஃப்ரிட்ஜ் ரெண்டுமே ஃப்ரீயா கொடுக்குறோம். ஏசி வாங்கினா சோஃபா ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு மிக்ஸி வாங்கினா கூடமே ஒரு அயன் பாக்ஸ் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு அயன் பாக்ஸ் வாங்கினாலே ஒரு வாட்டர் பாட்டில் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினாலே ஒரு சவுண்ட் பார் ஒத்து ஊஃபரோட கொடுத்துட்டு இருக்கோம். இது வாங்கினா அது ஃப்ரீ, அது வாங்கினா இது ஃப்ரீன்னு ஆஃபர்ஸை சொல்லிட்டே போலாம். ஆன்லைன் பிரைஸ்க்கும் கொடுத்து இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் வேற எங்கேயுமே தர மாட்டாங்க. ஸோ நீங்க உங்க வீட்டுக்கு அப்ளையன்சஸ் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் மஸ்டா விசிட் பண்ணுங்க. லொகேஷன் டேக் பண்ணிருக்கேன். இவங்க எக்ஸ்ட்ரா பிராண்ட் வாரண்டியும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜ் மறக்காம ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.